ஹலோ எவ்ரிவன், இது என்ன பண்ணுற சேனல். நான் உங்கள் ஏஐடபிள்யூ பாலா. இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாமா? 30 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி ஈரோடு மாவட்டத்தில் கொடுக்குறாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். எப்போ எங்களுக்கு சிக்கனும் கொடுத்து வெங்காய பச்சடியும் கொடுக்குறீங்க, அது எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னா? அதாவதுங்க, நம்ம லாபத்தை எதிர்நோக்கி பண்ணணும்னா ஒன்றுமே பண்ண முடியாது. விலை ஏறுது அப்படிங்கிறதுக்காக நம்ம அப்படிலாம் செய்யக்கூடாது. ஒரு நாளைக்கு 500 கிடைக்கும், 1000 கிடைக்கும், ஒரு நாளைக்கு இல்லாத கூட போகலாம். அதனால் கஸ்டமர் நமக்கு வாடிக்கையாளர் தான் ரொம்ப முக்கியமே தவிர. கண்டிப்பாக. அதனால் என்னைக்கு விலை விற்றாலோ இந்த பணத்தை எதிர்பார்க்காம செய்யணும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நம்ம கஸ்டமர் தேடி வரும்போது அந்த காசு நம்ம 10 ரூபா 500 நம்ம சம்பாதிச்சிக்கலாம். அதுக்காக நம்ம விலையை ஏற்றி பண்ணக்கூடாது. சூப்பர். கொடுக்குற பிரியாணி ஓகே தானா? இப்போ 30 ரூபாய்க்கு கொடுக்குறது ஒருத்தவங்களுக்கு திருப்தியாக இருக்குதா, சாப்பிட்ட போதுமானதாக இருக்குதான்றது உங்களுக்கு எப்படி தெரியுமா? அதாவது ஒரு பிரியாணி சாப்பிட்டா திருப்தியாக இருக்கும். ஒரு சிலர் இன்னொரு 6 பிரியாணி சேர்த்து கூட சாப்பிட்லாம், அது வேறு. திருப்தியாக இருக்குங்காட்டியும் தான் நான் 6 வருஷமாக 7 வருஷமாக இந்த இடத்துல மெயின்டைன் பண்ணி எத்தனையோ பேர் எங்கிட்ட போட்டி போட்டவங்களாம் இன்றைக்கெல்லாம் எப்படின்னு தெரியல. இருந்தாலும் நான் நினச்சி இந்த இடத்துல நின்று நான் தொழில் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது நாங்கள் மாமூல் கஸ்டமரை நம்பி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லை, திருப்தி இல்லாதது அந்த இடத்துல நான் தொழில் பண்ண முடியாது. அதுவும் இந்த ஈரோடு மாவட்டத்தில். ஆமாம், ஈரோடு மாவட்டத்தில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 2 கிலோமீட்டர், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர், மகாராஜா மல்டிப்ளெக்ஸ் சென்னிமலை ரோட்டில் இங்கே நாங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம் 6-7 வருஷமாக. திருப்தி வர்ற கஸ்டமருக்கு திருப்தி இல்லைன்னா நாங்கள் தொழில் பண்ண முடியாது. கண்டிப்பாக திருப்தியாக இருக்குங்காட்டின்னா நாங்கள் இந்த தொழில் நிலைச்சி நின்றுட்டு இருக்குது. இந்த இடத்துல தொழில் நடக்குதுங்க. விற்கிற விலைவாசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்கன் 120 ரூபா கிலோ, அதே மாதிரி நம்ம வெங்காயம் பார்த்தீங்கன்னா கிலோ 80 ரூபா இல்லை 60 ரூபா தராங்க. அதெல்லாம் பார்த்து ரெண்டுமே நீங்கள் சேர்த்து கொடுக்குறீங்க. அப்படி ரொம்ப ஃபேமஸான எப்படி கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி நம்ம ஃபேமஸான கடையோட பேர் என்னென்னா? எங்கள் கடையோட பேருங்க டிஎஸ் ராதிகா சிக்கன் பிரியாணி சென்டர். அதாவது எங்கள் பொண்ணோட பேர். ஓகே பார்த்தீங்களா? விலை என்ன தான் விற்றாலும் நம்ம பார்த்து அதை கட்டுக்குள்ளே வாங்கி கரெக்டாக வாங்கி மூட்டை கணக்கில் போய் வாங்கிட்டு வரணும். மளிகை கடையில் போய் வாங்கினா விலை அதிகமாக இருக்கும். மார்க்கெட்டில் போய் மூட்டை கணக்கில் வாங்கிட்டு தான் நமக்கு ஒரு கன்செஷன் ரேட் கொடுப்பாங்க. அதையும் வாங்கி கொடுத்து ஒரு தக்காளி பாக்ஸாக எடுத்தால் ரேட்டு குறையுது, வெங்காயம் ஒரு மூட்டையை எடுத்தால் ரேட்டு குறையுது, சிக்கன் ஒரே கடையில் மாமூலம் எடுத்தால் கொஞ்சம் 5-10 முன்ன பண்ண கொடுப்பாங்க. இப்படி செஞ்சோம்னா தான் பண்ண முடியுமே தவிர 1/2 கிலோ 1 கிலோ வாங்கிட்டு பண்ணோம்னா நமக்கு கட்டுப்படி ஆகாது. எத்தனை வருஷமாக பண்ணியிருக்கீங்க? நான் கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் 6 வருஷம் முடிஞ்சு போய் 7வது இடத்துல அடி வச்சு எங்கள் கொலை பண்ணி போயிட்டு இருக்குது இன்னைக்கு. இப்போ பிரியாணி போட்டுட்ருக்காங்க, நம்ம பார்க்கலாம் எப்படி போட்டாங்க. 2 பார்த்துலா எனக்கு எட்ட மாட்டேங்குது. நான் என்ன செய்யுது சாமி 2 இலை எடுமா போட பார்த்துக்கா பக்கத்தில் அந்த டேபிள் வைக்கிறாங்க.